வணக்கம் விவாஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லக்னேஷ் கேமிங். இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம் அப்படின்னா, கிராணி தான் லோடிங் ஆகிட்டுருக்கு. எந்த கேம் எடுத்தாலும் லோடிங் தான் காட்டுது. நான் இதில் வேறு ஷேடோ ஃபைட் வேறு போடணும். பார்ட் 2 போட்டுட்டேன். ஷேடோ ஃபைட் பார்ட் 3 வேறு இப்போ பண்ணணும். ஐயோ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகுது. அப்போ வந்துருச்சுங்க. இன்றைக்கி நம்ம இந்த கேம் முடிக்காம விட மாட்டோம். அந்த சொட்டைக்கும் மொட்டைக்கும் எப்படியாவது நாங்கள் தெரிஞ்சே ஆகணும். ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ண வராது வேண்டாம். போடா வந்துட போகுது. பைத்தியக்காரனாட்டம் ஒரே இடத்துல. ஐயோ சாரிப்பா. ஓகே, எல்லா இடத்துலையும் இந்த பொம்மையை தூக்கியாவது வச்சிடுறானுங்க. எந்த டெவலப்பிலர்ஸ் கேம்லையாவது இந்த பொம்மை ஏதாச்சும் ஒரு பொம்மை இருக்காமல் இருக்கா? எல்லாத்துலேயும் பொம்மை பொம்மை பொம்மை. ஐயோ ஏன்டா கீழே போட்டேன்? அது வருமே. அது வரத்துக்கு 10-15 நாள் ஆகும். ஐயோ வந்துருச்சு. ஏய் யாரா இவன் அமெரிக்கன் கிராணி மோளை போட்டது? ஏத்தனா அதுக்குள்ளே போட்டுருச்சா? ஐயோ விவசாய திட்டுவானுங்களே. நான் உடச்சி போட்ட. நான் தானே உடைக்கணும், நீ எப்படி உடைக்கலாம்? சரி பரவாயில்ல, எதுக்கும் யூஸ் ஆகும். மூஞ்சில் வெள்ளை போயிட்டு ஊற்றி வச்சா மாதிரி இருக்கு. அந்த கிராணிக்கும் அந்த கிராணிக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. ஏய் உன்னோட ட்ராப் வச்ச சத்தத்துக்கே நம்மளை பார்க்குது. இதை விட பெரிய பொருள்லாம் ஊனா என்ன ஆகும்? சரி லூஸாக இருக்குமோ? என்னங்க டோரு பெந்தி டோர். உள்ளே போடா. உள்ள போயிடுச்சு. போ எங்கே வச்சிருக்கா? இது நான் அது சாகு வீடு எங்கே போங்கம்மா? எங்கேயோ சொல்லுவாங்களே. ஓரமாக தூக்கி போட்ட ட்ராப்பு. அப்பா தச்சு போயிடுச்சா? ஐயோ எட்ட ஒன்னே எப்படி அவசகோலமாக இருக்கிறதே புனித தமிழ் காமெடி. இதை போய் காமெடின்னு சொல்றியடா லூசு. ஐயோ மாமிசம் கண்டிப்பாக நம்ம வளர்றோம். அதாவது மிஸ்டர் கரிச்சி மிஸ்டர் மீட்டு நாங்கள் பூட்டி வச்சுக்கிட்டு டொங்கால் எங்கே ஒளிவேன்? இங்கே ஒளியலாமா? என்னது இது? அது வரும்போது நம்ம சீனை கத்திட்டு ஒளிக்கலாம். ஒளியலாங்க, அது வரும்போதே பார்த்த பிறகு ஒளியலாம். பாருங்களேன். என்னது இது? என்ன ரெடி இருந்துச்சு? என்னதுங்க அது உள்ள ரவுண்டாக இருக்கிறது? என்னது அது? ஒருவேளை ஸ்டாரி டீச்சர் கழுத்தை பிடிச்சி தூக்குற மாதிரி தூக்கிடுமோ? உன் பின்னாடி தான் இருக்காங்க. கண்ணு தெரியாமல் போகிற பைத்தியம் உண்டோம். இது பாருங்களேன், இப்போ ஏஞ்சிட்டின்னுக்கோம். அது ஏதோ சொன்னாங்க ஏஞ்சி நின்று. பார்த்தீங்களா தள்ளி விடு. ஒழிஞ்சுக்கோ. வியூவர்ஸ் கொஞ்சம் கிளார் அடிக்கிறான்னு சொல்லுங்கள். சத்தம் கேட்குதுல்ல, நல்ல கிளார் அடிக்கும். நான் பேசுறது கொஞ்சம் கேட்காது. நான் வீடியோ கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிட்டு வீடியோ பார்த்துட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஐயோ வேணாம். நம்ம இப்படியே பேசலாம். என்னது இது?
ஐயோ வந்துருமே கிராணி ஒழிச்சுக்கூடா. நான் ஒழிஞ்சிட்டு தானே இருந்தோம். எப்படி வரும்போது ஒழிஞ்சுக்கோ வருது. என்னங்க அது? ஐயோ வருது. அப்படியே ஓடிடலாமா? ஓடிடு அம்மா. டே 4 மட்டும் வந்துடக்கூடாது கடவுளே. ஐயோ பாட்டு கூட ஒழுங்கா பண்ண விட மாட்டீங்களே. நான் இந்த மாதிரி கேம் பிளே வீடியோலாம் போடுறதுக்கு ஒரு சேனல் தான் காரணம். அந்த சேனல் வந்து வீடியோஸ்லாம் என்னதுங்க இது, ஒரு சேனலில் வந்து ஜனா கேமிங் அப்படின்ற சேனல் வந்து வீடியோஸ்லாம் போட அந்த மாதிரி அவங்க வந்து கேம் ப்ளே வீடியோலாம் போட்டாங்க. அந்த கேம் ப்ளே வீடியோ வச்சு தான் நானும் இந்த மாதிரி போடுறேன். அந்த கேம் ப்ளே வீடியோலாம் ரொம்பவே ஜாலியாக இருந்தது. அந்த மாதிரி நானும் ட்ரை பண்ணுறேன். எனக்கும் அவங்கள மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் கிடச்சா நான் நிறைய வீடியோஸ் தொடர்ந்து ஒரு நாள் 5 வீடியோவாவது போடுவேன் கைஸ். சேனலுக்கு தொடர்ந்து பின்னாடி வந்துகிட்டே இருங்க. யார் அந்த 6 பேரோ தெரில, 6 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது நம்மளுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு வந்து பாருங்கள். லைக் எவனும் போடல. வீடியோ இதுக்காக நான் பண்ணுறேன். ஐயோ தோத்துட்டமே. என்னது இது? என்ன இடம் இது? ஐயோ மை கழுத்து. அப்பா என்ன ஒரு இன்ட்ரோடா சாமி. ஓகே, இந்த கேம் பிளே வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். என்னோடய ஃப்ரெண்டு ஜனா கேமிங்க்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்க சேனல் யாரோ ஹேக் பண்ணிட்டாங்களாம். அதனால கொஞ்சம் சேட் நியூஸு. அவங்க சேனலை கொஞ்சம் ஹேக் பண்ணிட்டாங்களாம். அதனால நம்ம வந்து நோ சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு காட்டிச்சான், நோ வீடியோஸ் அப்படின்லாம் காட்டிச்சான். அவர் ஆனால் நிறைய வீடியோஸ் போட்டிருக்காரு. நம்ம இங்கே சர்ச் பண்ணால் வரும், நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள்.